ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோடய கிச்சனை தாங்க சுற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, கிச்சன் டூர் தான். இந்த சைடு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிச்சனுங்க. இது தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு ஃப்ரிட்ஜு வச்சுருப்போம் பாருங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரு, அதுக்கு மேலே ஒரு கட்டைப்பை இருக்கும். அதுக்குள்ளே ஃபுல்லாக இந்த மாதிரி கட்டைப்பை, இந்த மாதிரி சின்ன சின்ன அரிசி பை மாதிரி, இந்த ரேஷன் கடைக்கு எதாவது போகணுமா, ஏதாவது கடைக்கு போகணுன்னா இந்த லஞ்ச் பேக்கெல்லாம் இங்கே தான் இருக்கும். டக்குன்னு இப்படி எடுத்துக்கலாம், நம்ம தேட தேவையில்லை. அதனால் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு குடம், அதுக்கப்புறம் இதுலேயும் தண்ணி தாங்க. அண்டா, இது பெரிய அண்டா, இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வச்சுருக்கோம். இந்த வாழைப்பழம் வச்சாலே இந்த குட்டி குட்டி கொசு வந்துடுது, அது எப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் லைசாலு, கம்ஃபோர்ட்டு, இது கோலப்பொடி, இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இது சாப்பீஸு. இது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த அடுப்பை நான் துடைப்பேன். இதை வச்சு துடைக்கும் போது எனக்கு ஈஸியாக இருக்குது இந்த ஸ்பாஞ்சு. அந்த பக்கம் எறும்பு சாப்பீஸு, இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இதுங்க இந்த மிக்ஸி, அதுக்கு மேலேயும் பழம் இருக்குது. இப்போ தான் பாத்திரம் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். எப்போவுமே நான் பாத்திரம் கழுவிடுவேன், வேலை முடிஞ்சிச்சுன்னா அப்போவே எல்லாத்தையுமே கழுவி வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா லிக்விடு, ஏதாவது வேஸ்ட்டு போட்டு வைக்கிறதுக்கு இந்த டப்பா வச்சுக்குவேன். இவ்வளோதான், எல்லாமே எடுத்து வச்சுட்டு கழுவிட்டேங்க. இவ்வளோதான், கொஞ்சம் குழம்பு எல்லாம் சாப்பிட்டாச்சு அது மதியானம், அதனால் எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா அடுப்பு அப்பப்போ நான் துடைச்சிடுவேன். இப்போ சமையல் பண்ணும்போது துடைக்க மாட்டேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் நைட்டு தானே சமைப்போம், அதனால் அப்படியே அந்த ஈரத்துணி வச்சு துடைக்கிறது, அந்த ஸ்பாஞ்ச் வச்சு துடைக்கிறது. இது பார்த்திங்கன்னா கத்தி, காய் சீவுறது, லைட்ரு, இந்த மாதிரி போட்டு வச்சுக்குவேன். இது பார்த்திங்கன்னா அந்த விம்ஜெல் பாட்டில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தாங்க வரும், ஆனால் இப்போ மாற்றிட்டாங்க. இது நம்ம நல்லா கழுவிட்டு தோசை சூறும்போது அந்த எண்ணெய் மேலே ஊற்ற, சப்பாத்தி ஊற்றுறதுக்குலாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய் பாட்டில் வந்து காலி ஆயிடுச்சு, ஆனாலும் இதில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கையில் எடுத்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் ஆயிலு, ஓல்டு வின்னரு, இது கல்லுப்பு ஜாரில் போட்டிருக்கேன். இது பொடி உப்பு குட்டி டப்பாவில். அப்புறம் இது நம்ம மிளகு ஜீரகம் இடிக்கிற கல். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஜீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு, கடு, நான் தாளிக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுலாம் நம்ம டக்குன்னு எடுக்கிற மாதிரி உடனே எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த பக்கம் பூரா பொடி ஐட்டம், ஃபஸ்ட்டு டிஃபனில் இருந்தது பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு, இது பூரா பொடி, பெருங்காயம், ஊறுகாய், இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வச்சு. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் அதிகமாக எடுக்க மாட்டோம், அந்த முன்னாடி இருக்கிறதானே எடுப்போம். அதனால் மேலே பார்த்திங்கன்னா சர்க்கரை, பொட்டுக்கடலை, டீ தூள், இந்த மாதிரி பருப்பு ஐட்டம், மாவு, இதெல்லாம் மேலே வச்சுருக்கேன். இது நம்ம அடிக்கடி எடுக்க போகிறதில்ல, எப்போ வச்சு எடுப்போம். இந்த மாதிரி இருக்கலாம் மேலே சுண்டல், உளுந்து, அவல், இதெல்லாம் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரேஷன் பருப்பு இங்கே இருக்கிறது. இதை பற்றி கடலப்பருப்பு சின்ன டப்பாவில் இருக்குது. இதுக்கு மேலே இருக்குது பார்த்திங்கன்னா அது கடப்பருப்பு, அதுவும் ரேஷன் பருப்புலேயே 2 வீதம் வருதில்ல, சின்னது ஒன்று, பெருசு ஒன்று, அதெல்லாம் தனித்தனியாக வச்சுருப்பேன். ப்ளூ கலர் டப்பாவில் செம்பருத்தி பூ காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காய்ச்சலாம், நெய் டப்பா, அப்புறம் வரமிளகா, கோதுமை மாவு. இந்த டப்பாவில் இந்த பிஸ்கெட்டு, இந்த மாதிரி புளி ஒரு டப்பாவில் இருக்குது. இது மேலே சும்மா தான் இருக்குது. ஹாட் பாக்ஸ், இந்த கடாயி, இதெல்லாம் சும்மா இருக்கிறதெல்லாம் மேலே வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் தண்ணி குடிக்க, நம்ம எப்போவுமே இப்படி தான் தண்ணி மோந்து குடிக்கிற மாதிரி இங்கே ஒரு சின்ன அண்டா வச்சுருக்கோம். அப்புறம் இந்த சின்ன குக்கர் காலியாக தான் இருக்குது, கழுவி வச்சுருக்கேன். இந்த பச்சை கலர் டப்பாவில் பார்த்திங்கன்னா இந்த தேவையில்லாத பிளாஸ்டிக் டப்பாலாம், சின்ன சின்ன இந்த ஜாம் வாங்குற டப்பா, இதெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் தூக்கி போடாமல் அதில் வச்சுருக்கேன், தேவைன்னா எடுத்துக்கலாம். இந்த பக்கம் அப்புறம் டிஃபன் பாக்ஸ், டம்ளர் எல்லாமே கவுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன இந்த இதில் வந்து ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். இந்த பெரிய பக்கெட்டில் கரண்டி, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். தட்டு அங்கே வச்சுருக்கேன், சாப்பிட்றதுக்கு எடுக்கிறதுக்கு மாதிரி. இது பார்த்திங்கன்னா பிளேட்டு, இது நம்ம அடிக்கடி எடுக்க போகிறதில்ல, இது எல்லாமே நான் எடுத்து யூஸ் பண்ணுறது தான், அதனால் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா தீர எடுத்துக்கிற மாதிரி சோப்பு, பொடி, இதெல்லாம் தீர்ந்தால் எடுக்கிறக்காக இங்கே அடிக்க வச்சுருக்காங்க. இது பிஸ்கெட் பாக்கெட் பையன் வச்சுருக்கான். பபிள்ஸ் இருக்குது, பேஸ்ட்டு, இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து நம்ம எப்போவாச்சும் எடுக்கிற மாதிரி பாத்திரம் தான், அடிக்கடி எடுக்கிற மாதிரி இல்லை, இட்லி பாத்திரம் இந்த மாதிரி. அதுக்கு மேலே இருக்குது நம்ம யூஸ் பண்ணாததெல்லாம் மேலே தூக்கி போட்டாச்சுங்க. இவ்வளோ தாங்க என்னோடய கிச்சன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கிச்சன் இது. கீழே பார்த்திங்கன்னா அரிசி இருக்குது, அப்புறம் அரிசி கொட்டி வைக்காமல் இருக்கும், அது தீர்ந்ததுக்கப்புறம் கொட்டிக்கலான்னு. இந்த சிவப்பு பக்கெட்டில் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த ரேஷனில் சர்க்கரை இதெல்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அது ஸ்நாக்ஸ் ஏதாவது அதை போட்டு இதில் அடைச்சி வச்சிடுறது, அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அருவாமனை, இது பார்த்திங்கன்னா பச்சரிசி இந்த பக்கெட்டில் இருக்குது, பச்சரிசி மாவு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிலிண்ட்ரு, அப்புறம் அது சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. அப்புறம் தேங்காய், அந்த வெங்காய கொடியில் வெங்காயம் போடுறதில்ல, சும்மா தான் இருக்குது. இங்கே தான் இதெல்லாம் வச்சுருக்கேங்க. குடம், அந்த லிக்விடு, சீமாறு, அங்கே ஒரு பெரிய குக்கர் இருக்கும், அங்கே அடியில் கழுவி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம்லாம் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட ட்ராவில் தான் போட்டுருது, ஏன்னா அந்த பாப்பா இருக்கிறனால அவள் எடுத்து போட்டுடுறா. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு ட்ராவ் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, குழந்தைங்க இருந்தால் அதில் வச்சுட்டா அவங்க அதை திறக்க மாட்டாங்க. இந்த சைடு கீழே பார்த்திங்கன்னா இது கிரைண்டரு,
இது தேவையில்லாத கவர், நம்ம எதாவது வாங்கிட்டு வரும்போது கவர் இருக்கும்ல, அந்த கவரெல்லாம் ஒரே கவரில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். இந்த ப்ளூ கலர் பக்கெட்டில் ரேஷன் அரிசி இருக்குது, இட்லிக்கு அரைக்கிறதுக்காக. இது மேலே அந்த ஜலிக்கிறது, அப்புறம் அந்த விளக்கு, கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வைப்போமே அந்த விளக்கு, இதெல்லாம் அங்கே வச்சுருக்கேங்க. இவ்வளோ தாங்க என்னோடய கிச்சன். எனக்கு ரொம்ப பிடிச்சி